வணக்கம். குரட்டை ஒலி. இந்த குரட்டை ஒலி பார்த்தீங்கன்னா யார் குரட்டை விட்டு தூங்குறாங்களோ அவங்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாத ரொம்ப ஜாலியாக தூங்குவாங்க. ஆனால் அது சார்ந்து மற்றவங்க தூங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சிரமங்கள் அதிகமாகும். இந்த குரட்டை ஒலி பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா உடல் அதிக பருமனாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குரட்டை ஒலி வரும். அது மட்டும் இல்லாமல் நோயினால் பாதிக்கப்பட்டு அதிக அளவில் மருந்துகள் பயன்படுத்தக்கூடியவங்க, ஆஸ்மா இருக்கிறவங்க, மூச்சு திணறல் நோய் இருக்கக்கூடியவங்க, அது மாதிரி பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா போதையில் இருக்கிறவங்க, புகைப்பிடிக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதீதமாக வரும்பொழுது தான் இந்த குரட்டை ஒலி வரும். வள்ளல் பெருமான் சொல்லும்போது பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு. அதனால் தூங்கும்போது கூட ஒரு விழிப்புணர்வோடு தூங்கும்போது தான் மரணம் சம்பவிக்கிறது கூட தவிர்க்கப்படுது. அதனால் இந்த யோக சிகிச்சையின் வாயிலாக தினசரி ஒரு 10 நிமிடங்கள் நம்ம குரட்டை ஒலியை நிச்சயமாக குறைக்கணும். மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நம்மளும் தூக்கத்தில் கூட விழிப்புணர்வோடு இருக்க அந்த எண்ணத்தோட இந்த யோக சிகிச்சையில் செய்யக்கூடிய யோக பயிற்சிகளை பண்ணால் ரொம்ப சிறப்பாக குரட்டை ஒலி கொடுக்கலாம். காரணம் என்ன, நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது சில பேர் மல்லாந்து படுத்திருப்பாங்க, முதுகெலும்பு சமமாக படிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் அவங்களும் அறியாமலே வாயு, மூக்கு, தொண்டைக்குழியில் இதில் இறுக்கம் ஏற்பட்டு நுரையீரலுக்கு தேவையான காற்று பற்றாக்குறையினால் அதிக அளவில் வேகமாக இழுக்கப்படும் போது தொண்டை குழியில் இருக்கிற தசைகள் நெகிழ்ச்சியாகி அது மூலிமா சப்தம் வரக்கூடியதான் குரட்டை ஒலி. இந்த குரட்டை ஒலி பலருக்கும் இடையூறாக இருக்கும். இந்த குரட்டை ஒலி தவிர்க்கணும். இந்த தொண்டைக்குழி சார்ந்த தசைகளுக்கும் திசுக்களுக்கும் நல்ல ஒரு பயிற்சியை தரும்பொழுது அந்த குரட்டை ஒலி படிப்படியாக குறையும். இது மட்டும் இல்லாத அதிக அளவில் இந்த மருந்து மாத்திரைகளை பயன்படுத்தும் போது அதனால் வரக்கூடிய எதிர்ப்பு தன்மை குறைந்து அந்த தொண்டைக்குழியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் குரட்டை ஒலி வரும். அதனால் தொண்டைக்குழிக்கு சார்ந்த பயிற்சிகளையும் கொஞ்சம் மூச்சு பயிற்சிகள் இந்த மாதிரி பல்வேறு பயிற்சிகள் இருப்பதை விட நம்முடைய குரட்டை ஒலி நிச்சயமாக குறையணும். அது மட்டும் இல்லை, தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்கள் அறியாமல் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்தில் போயிடுவாங்க. தட்டினாலும் கிள்ளனாலும் எதுவுமே தெரியாது. அதனால் அந்த மாதிரி விழிப்புணர்வோடு தூக்கத்தில் எப்படி இருக்கலாம், நம்ம யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை விழிப்புணர்வோடு வைப்பதற்காக நல்ல ஒரு மெல்லிய கயிறில் கூட தூங்கியிருக்காங்க. ஏன்னா அந்த பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தூக்கத்தில் கூட தன்னை மறந்தால் டக்குனுக்கு மேலேருந்து கீழே விழுந்துருவாங்க. கயிறு மேலே பிரபலமான சித்தர்கள்லாம் மேலே படுத்து தூங்கியிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு இல்லை, வாழ்க்கை பயணத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் தூங்குவோம், அதில் பொதுவான ஒரு நிகழ்ச்சிகளை தூங்குறதுக்கான ஆதியம். அப்பொழுது சுற்றி இருக்கிறவங்களாம் ராத்திரி ஒரு தூக்கம் தூங்குனேப்பா, யாருமே நிம்மதியாக தூக்க முடியல, அதனால் குரட்டை சத்தத்தால் பல பிரச்சனைகள் வருது. ஆகவே பார்த்தீங்கன்னா இந்த குரட்டை ஒலி தவிர்ப்பதற்கு தொண்டைக்குழி சார்ந்த தசைகளுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனை கொடுத்து அந்த தொண்டைக்குழிக்கு ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும் போது சிறப்பான ஒரு நல்ல நிலைக்கும் குரட்டை ஒலி தவிர்க்கப்படும். ஏதோ ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு நான் செய்து பார்த்தேன் வரல அப்படின்னு கிடையாது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வரும். 2 விதமான பயிற்சி யோக சிகிச்சை வாயிலாக செய்ய போகிறோம். பொறுமையாக பாருங்கள். ரொம்ப உடல் பருமன் இருக்கிறவங்க உங்களுக்கு 2 பயிற்சியில் எது ஈஸியாக இருக்கோ அதை பயிற்சி பண்ணலாம். இப்போ குரட்டை ஒலியை தவிர்ப்பதற்கான முதல் பயிற்சி ரொம்ப சிம்பிளான பயிற்சி. இப்போது 2 கால்களையும் நேராக நீட்டிடுறோம். 2 பாதங்களையும் சாதாரணமாக நீட்டிட்டு அப்புறம் உங்களுடைய வலது கால் எடுத்து இடது தொடையின் ஓரமாக வைத்துக்கொள்கிறோம். ரொம்ப அதிக அளவில் அழுத்தி சிறுநீரகத்துக்கு இடையூறு ஏற்படாமல் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதன் பின்னால் மூச்சை நல்லா இழுக்கணும். மூக்கு பாதை வழியாக இழுத்துட்டு முகவாய்க்கட்டையை மெதுவாக மார்பு பகுதியில் அழுத்துறோம். இப்போ மூச்சை விடாமல் அந்த மூச்சினுடைய இறுக்கத்தோடு மூச்சை உள்ளே சேமித்ததோடு அப்படியே அழுத்திட்டு மெதுவாக குனிந்து கால் பார்த்து தொடுறோம். இது யோக முறையில் பார்க்கும்போது மகாபந்தம், அதாவது ஜலந்தர பந்தம், அதாவது மகாபந்தம், மூலபந்தம், பல பந்தங்கள் இருக்கிறது. இந்த பயிற்சி ஜலந்தர பந்தம்னு சொல்லக்கூடியது. பந்தம்னால் இணைத்தல், தொண்டைக்குழியில் ஏற்படுகின்ற தசைகளை அழுத்தக்கூடியது, பந்தப்படுத்தக்கூடிய பயிற்சி. மீண்டும் கைகளை விட்டுட்டு மெதுவாக நேராக மூச்சை நம்ம சேமித்து வைத்த மூச்சு காற்றை வெளியே விடுறோம். இது ஜலந்தர பந்தம். ஜலம் என்றால் தண்ணீர், அந்தர்னா உள்ளே போகக்கூடிய தண்ணீரை பந்தப்படுத்த தண்ணீர் போகக்கூடிய பாதையை நிறுத்தி வைத்திருப்பது என்று பொருள். மீண்டும் ஒருவரை முதல்ல காலை மாற்றி மறுபடியும் ஒரு வாட்டி செய்கிறோம். இடது காலம் அடித்து வலது தொடையின் மீது வைத்துட்டு மூச்சை நல்ல மூக்கு பாதையில் இழுத்து மெதுவாக முகவாய்க்கட்டி மார்பு பகுதியில் அழுத்திட்டு அந்த மூச்சை லேசாக, அதாவது ஒவ்வொருத்தரும் உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி மூச்சை கூட நிறுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அளவுக்கு அதிகமாக முயற்சி பண்ணக்கூடாது. சிம்பிளாக பண்ணாதான் உங்களுக்கு பக்கவலிகள் இல்லாமல் நல்ல சிறப்பாக இருக்கும். இப்போ 2 கைகளும் கால் பாதத்தை பிடித்து கொண்டு அப்பொழுது தொண்டைக்குழிக்கு நல்ல கான்ட்ராக்ஷன் சொல்லக்கூடிய இணைப்பை ஏற்படுத்தி அந்த தொண்டைக்குழியில் ஏற்படுகிற சப்தத்தை இந்த ஜலந்தர பந்தத்தின் வாயிலாக குறைக்கணும் என்று மனதளவில் நினைத்து ஒரு 10 வினாடி அல்லது 12, அவங்களோட மூச்சு கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் வச்சுருந்துட்டு மீண்டும் கைகளை மெதுவாக கீழே விட்டுறோம். தலையை தூக்கி மூச்சு காற்றை முழுமையாக வெளிப்படுத்துகிறோம்.
இது வந்து ஜலந்திர பந்தம் என்று சொல்லக்கூடிய யோக பயிற்சி முறைகளை நல்ல உள்ளுறுப்புகளை சரியான இயக்கம் கொடுக்கக்கூடிய பயிற்சி. மீண்டும் வந்து கால்களை நீட்டணும். இதில் இந்த பயிற்சியை மட்டுமல்லாமல் அடுத்து இதனோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பயிற்சி. இப்போ பக்கவாட்டில் திரும்பி படுத்துக்கிறோம். படுத்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய நாற்காலி இருக்கும் அல்லது ஸ்டீல் சேர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து கால்களை மடித்துட்டு கால்களால் சேரை நல்லா மெதுவாக எடுத்துக்கிறோம். படிச்சுட்டு 2 கால்களையும் இடுப்புக்கு நேராக, நாற்காலி கால்கள் இடுப்புக்கு நேராக வரணும். அதுக்கப்புறம் 2 கால்களையும் நாற்காலிக்கு மேலே வைக்கிறோம். அது ரொம்ப பதட்டத்தோட வேகமாக ரொம்ப உடல் பருமனரும் முயற்சி பண்ணக்கூடாது. மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு மூமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இப்போது மெதுவாக இடுப்பை உயர்த்துறோம். கால் 2 பக்கம் பிடிச்சிங்க. நமக்கு அதுதான் கிரிப்பு, உடம்பு சாயாமலும் நல்லா இருக்கும். இப்போ 2 கால்களையும் படிப்படியாக உயர்த்தி 2 பாதத்தையும் நேராக நீட்டு கால் சேருடைய மேல் பகுதியில் வச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதியில் நல்ல அளவில் இங்கிருந்து ரத்த ஓட்டம் பாஞ்சு இந்த கழுத்தும் முகவாய்க்கட்டும் சேரக்கூடிய இணைப்புகளில் தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த நெகிழ்வான தசைகள் வந்து இருக்கப்பட்டு தூங்கும் போது குரட்டி வராமல் தடுக்கப்படுகிறது. அதே போல் முகத்துக்கும் நல்ல ரத்த ஓட்டம் பாய்கிறது. மூக்கு பாதை, தொண்டைக்குழி, நுரையீரல் இந்த பகுதிக்கு எல்லாமே இந்த விபரீத ஆசனா, அதாவது விபரீத கரணி முத்திரைன்னு சொல்லுவாங்க யோகாவில். இன்னொரு பேர் இந்த கால்களே நேராக வந்தால் சர்வாங்காசனம்னு அழைக்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இது வந்து ரொம்ப சிம்பிளாக, அதாவது நேரடியாக தூக்கும்போது சிலருக்கு அன்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முடியாமல் கீழே தவறி விழுந்துக்கூடிய சூழலுக்கு. அதனால் 2 கால்களையும் மறுபடியும் கீழே இறக்கிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப பதட்டத்தோடு வேகமாக தூக்கி சேரு தள்ளி விழுந்துடுறது அல்லது முரட்டுத்தனமாக தூக்கும்போது எங்கன்னா சுளுக்கு பிடிச்சி இந்த மாதிரி இல்லாத ஒவ்வொரு பயிற்சிகளுமே மனசு, மூச்சு, உடம்பு இது 3 ஒரே சமயத்தில் இயங்கக்கூடியதாக பார்த்துக்கணும். மறுபடியும் ஒரு வாட்டி கால்களை பிடித்துக் கொள்கிற நாற்காலி கால்களை 2 கால்களையும் மெதுவாக எடுத்து சேர் மேலே வைக்கிறோம். 2 நாற்காலி கால்களை கைகளால் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். அடுத்தது கைகளை கால்களை அழுத்தி இடுப்பு மட்டும் மெதுவாக தூக்குறோம். தூக்கி முழு வலது காலை சேரினுடைய முழுமையான பகுதிக்கு வரோம். வந்துட்டு இப்போ கண்களை மூடிட்டு ஒரு 10லிருந்து 20 வினாடிகள் தொண்டைக்குழி, மூக்குப்பாதை, அப்புறம் நுரையீரல் பகுதி இவை எல்லாவற்றுக்கும் ரத்த ஓட்டம் நன்கு பாய்ந்து சரியான ஒரு குரட்டை ஒலியை ஏற்படுத்தக்கூடிய அந்த நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் இப்பொழுது மாற்று கிடைத்து இனி குரட்டை ஒலியை வராமல் நான் தடுக்க போகிறேன் அந்த நினைப்போடு ஒரு 15லிருந்து 20 வினாடிகள் இருந்து விட்டு மீண்டும் மெதுவாக கீழே வந்துடும். இது சர்வாங்க ஆசனம் ஆர் விபரீத கரணி முத்திரையினுடைய ஒரு பகுதி. மீண்டும் ஒரு முறை தள்ளி வைத்துட்டு இப்போ நேராக உட்காந்துட்டு இந்த பயிற்சி என்னுடைய உடம்புக்கு ஏற்றுதா இல்லை, ஆனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உட்கார்ந்த நிலையில் செய்யக்கூடிய ஜலந்திர பந்தத்தை நீங்கள் பயிற்சி செஞ்சாலே போதும்.